6,000 கொடுத்து இவ்ளோதான்னு சொன்னாரு சந்தானம் அப்படின்னு ரொம்பவே வேதனையோட பேசியிருக்காரு லொல்லு சபா மனோகர். விஜய் தொலைக்காட்சியில பல வருஷத்துக்கு முன்னாடி ஒளிபரப்பாகி, இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களால கவனிக்கப்பட்டு வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ஒண்ணுதான் லொள்ளு சபா. இப்போ சினிமாவுல கொடிகட்டி பறக்கிற சந்தானத்திலிருந்து பல நட்சத்திரங்கள் நடிப்புல மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது லொள்ளு சபா. இந்த நிகழ்ச்சியில முக்கிய கேரக்டர்ல நடிச்சு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சவர் தான் லொள்ளு சபா புகழ் நடிகர் மனோகர். தன்னோட உடல் அசைவு, காமெடி திறமை, வசனங்கள் அப்படின்னு தனித்துவமான பாணியில பெரிய ரசிகர்கள் பட்டாளத்த பெற்றாரு மனோகர். சமீபத்துல அவர் குடுத்த பேட்டியில, இப்போ எனக்கு பட வாய்ப்பே வர்றதில்ல. பழைய கலைஞர்கள யாரும் தேடுறதில்ல. ஒரு காலத்துல எல்லாரையும் சிரிக்க வச்ச நாங்க காத்துட்டு இருக்கோம். ஏ1 படத்துல நடிச்சதுக்காக ஒரு நாள் சம்பளமா ரூ. 6,000 தான் குடுத்தாங்க. நண்பன் அப்படிங்கிற உரிமையில ஏன்பா கொஞ்சம் கூடுதலா பாத்துக்கோ அப்படின்னு சந்தானத்துக்கிட்ட கேட்டேன். ஆனா அவரு அத பத்தி பெருசா எடுத்துக்கவே இல்ல. 6,000 தான் அப்படின்னு கையில குடுத்துட்டு போயிட்டாருன்னு பேசியிருக்காரு மனோகர்.